அதுதான் வந்து இன்ஸ்கர்ட்டுக்குரிய அளவு. அகலம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சிங் போயிடலாமா? லெஹங்காக்கு இப்படி தானக்கா கட் பண்ணணும். ஆமாம், லெஹங்காவுக்கு இப்படி தான் கட் பண்ணணும். பட் வந்து இவ்வளோ பெரிய பீஸெல்லாம் வந்துட்டு லெஹங்காவுக்கு வந்து போடக்கூடாது. லெஹங்காவுக்கு வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக போடணும். அவங்கவுங்களுடைய அகலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கணும். அதுக்குமே வந்து சேம் நம்ம இப்போ நீங்கள் 12 அதாவது வந்து பாட்டு வந்து நமக்கு 12 வரணும், 24 அந்த மாதிரி பெருசு நிறையா இருக்கும் பாட்டு வந்து லெஹங்கால. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், தையலுக்கும் சேர்த்து விடணும். இதை விட இன்னும் துணி நிறையாவும் தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டிச்சிங் வந்து போயிடலாம். உங்களுக்கு ஒவ்வொன்றா அதை வந்து காமிக்கிறேன். அதை காமிக்கிறப்ப உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து தெளிவாக வந்து தெரியும். ஓகே, நான் ஒவ்வொரு பாட்டாக எப்படி வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். மெயினாக நீங்கள் கீழே பார்க்க வேண்டியது கீழே தைச்சதுக்கப்புறம் எப்படி வரணும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன பண்ணிடணும், எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்ட் எடுத்திருக்கீங்களா, அந்த ஃபஸ்ட்டு பார்ட் பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம ரெண்டாவது பார்ட் என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணணும். நான் சிங்கிள் தையல் மட்டும் போடுறேன். நீங்கள் வந்து பெரிய தையல் வந்து போடுங்க. அதாவது பெரிய தையல்னா டபுள் தையல் போடுங்க. நான் சிங்கிள் தையல் போடுறேன், நீங்கள் டபுள் தையல் போடுங்க. கரெக்டாக 1/2 இன்ச்சு வந்து தையல் போடுங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டாக வந்து காமிச்சு வந்து தையல் போடுறேன். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் போட்டாச்சு. அடுத்து வந்து தேர்டு, மூணாவது பார்ட் எடுத்து கரெக்டாக வச்சு போடுங்க. ஏன்னா டைம் ரொம்ப இழுக்கும், அதனால் நான் சிங்கிள் தையல் போடுறேன். நீங்கள் டபுள் தையல் தான் கண்டிப்பாக போடணும். ஒவ்வொரு ஸ்டிச்சஸுக்குமே தள்ளி போடக்கூடாது. தையல் போட்டிருக்கீங்கன்னா அது மேலேயே இன்னொரு தையல் போடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலாவது பார்ட் பார்த்துக்கோங்க. இப்படியே வந்து என்ன பண்ணிக்கோங்க, இப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறது 5வது பார்ட். மாற்றிடாதீங்க, அளவை வந்து மாற்றி வச்சிடாதீங்க. கரெக்டாக நம்பர் போட்டு அதை வந்து வரிசையாக அப்படியே வந்து ஜாயின் பண்ணுங்க. மேலே நம்பர் போட்டிருக்கீங்கன்னா மேலே இருக்கிறத தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இது 6, தெளிவாக தெரியுதுங்களா அக்கா? இப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அளவு தான் கட் பண்ணியிருக்கீங்க, நீளம் மட்டும் சின்னதாக இருக்கா? ஆமாம், நான் உங்களுக்கு கொடுத்த அளவு தான் பண்ணியிருக்கேன். பட் நீளம் மட்டும் வந்து சின்னதாக இருக்குது. உங்களுக்கு அப்போ தானே ஃபுல்லாக தெரியும், அதனால மட்டும் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா இதில் அவ்வளோதான் கிளாத்து இருக்குது. அதனால் இப்போ 7வது பார்ட்டு ஜாயின் பண்ண போகிறோம். மேலேயும் அமுக்கு தையல் போட்டுடணும், கீழேயும் அமுக்கு தையல் போட்டுடணும். ஓகேங்களா? அப்புறம் கரைப்பகுதி ஆப்போசிட் சைடில் தான் இருக்கணும். ஓகே, ஃபுல் ஃபினிஷிங் வந்து பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த கரைப்பகுதியும் நமக்கு வந்து இப்படி இருக்கணும். பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், ஃபினிஷிங்கே பண்ணியாச்சு. பெரிய சைஸ்னால் ரொம்ப லேட் ஆகும், அதனால். ஓகேங்களா? இப்படி வச்சுட்டோமா? அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணிக்கோங்க, பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோன்னா கொஞ்சத்தை வந்து இப்படி மடிச்சு அடிச்சுக்கோங்க.